Hi students, good morning. In the video, we have transforms and partial differential equations subject la unit 2 Fourier series. We will multiple choice questions. We will definitions video. Suppose we will the definitions video. We will attend the two marks multiple choice questions. இப்ப வந்து நான் ஒரு கான்செப்ட் एक्सप्लेन பண்ணிட்டு அதுல இருக்கிற प्रॉब्लम्स போட போறேன் இப்ப சம் ஆஃப் தி ஃபோரியர் சீரிஸ் ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு என்ன ஃபார்முலா அப்படினா அட் தி பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டி சொல்லிருந்தாங்க அப்படினா அந்த வேல்யூவை डायरेक्टली சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா போதும் அதுவே அட் தி பாயிண்ட் ஆஃப் டிஸ்கண்டினியூட்டில अगेन ரெண்டு டைப் இருக்கு எண்ட் பாயிண்ட்ல கொடுத்திருந்தாங்கன்னா एवरेज ஆஃப் எண்ட் பாயிண்ட்ஸ் மிட் பாயிண்ட்ல கொடுத்திருந்தாங்கன்னா left hand limit plus right hand limit by 2 இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் confusing-ஆ இருக்கிற மாதிரி இருக்கலாம் problem போடும்போது ஈஸியா புரியும் இப்ப பாருங்க f(x) = x² 0 ரெண்டு values split up இருக்கு x² க்கு வந்து limit minus pi to 0 0ங்கிறதுக்கு வந்து limit 0 to pi இப்ப பாருங்க அஞ்சு subdivision கொடுத்திருக்காங்க ஒவ்வொன்னு தனித்தனியா போடலாம் pi by 2 னு கொடுத்திருக்காங்கலா pi by 2 ங்கறது எந்த லிமிட் குள்ள வரும் இதுக்குள்ள வருமா 0 to pi க்கு இடையில pi by 2 வரும் சோ இது நடுவுல வருது சோ என்ன சொல்லலாம் x equal to pi by 2 ங்கறது பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டி சோ பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டிங்கிறதுனால இந்த pi by 2 ங்கற வேல்யூவை இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் இது ஏற்கனவே 0 வா இருக்கறனால இங்க நம்மளோட ஆன்சர் 0 சரியா then அடுத்து x equal to minus pi by 2 x equal to minus pi by 2 in the limit kula varudhu then nadula varra point a irukku so point of continuity so minus pi by 2 kondu vandu inge substitute pannunga so in answer kedaikudhu minus pi by 2 the whole square which is equal to pi square by 4 then அடுத்து x equal to minus pi nu kuduthirukanga minus pi ngiradhu end point so end point parunga end point appadina average of end points f of minus pi plus f of plus pi by 2 f of minus pi plus f of plus pi by 2 f of minus pi na minus pi the whole square minus pi ingiradhu inge thana varudhu so minus pi the whole square plus 0 minus pi the whole square plus 0 by 2 so idhula endha answer kadikudha na pi square by 2 then adutathu x equal to pi so pi ingiradhu again end point tha so மறுபடியும் அதே தான் third subdivision உட answer என்னவோ அதே தான் fourth க்கு வரும் then x equal to 0 ங்கிறது இங்க mid point so 0 வை இங்க இருக்கா substitute பண்ணிட்டு divided by 2 போடணும் so இது ஏற்கனவே நான் solve பண்ணிருக்கேன் பார்த்துக்கோங்க அது continue x equal to pi க்கு x equal to 0 க்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்க then அடுத்தது find the sum of Fourier series for so இதுக்கு வந்து Fourier series find out பண்ணனும் sum of the Fourier series points பாருங்க x equal to 1 0 2 ரெண்டு மூணு points கொடுத்திருக்காங்க x equal to 1 அப்படிங்கிறது 1 ங்கிறது n point so 1 இங்கேயும் இங்கேயும் substitute பண்ணனும் so f of 1 plus plus f of 1 minus by 2 so இங்கேயும் 1 இங்கேயும் 1 னா 1 plus 2 2 plus 1 by 2 which is equal to 3 by 2 then x equal to 0 அப்படினு எடுத்துட்டோம் அப்படினா 0 ங்கிறது எங்க இருக்கு இங்க இருக்கு அப்ப end point end point னா point of discontinuity so f of 0 plus f of 2 by 2 then substitute பண்ணி simplify பண்ணா 1 then x equal to 2 னு கொடுத்திருக்காங்க 2 ங்கிறது end point தான் 0 ங்கிறது end point தான் so இது ரெண்டோட answer same தான் அதனால சிம்பிளா நான் இந்த quotation போட்டு வச்சிட்டேன் அவ்வளவுதான் then அடுத்து f of x ngiradhu cos x avum 50 avum split up koduthirukanga find the sum of fourier series at x equal to pi so ipo x equal to pi abdingiradhu end point la irukku so f of minus pi plus f of plus pi by 2 so sum of the fourier series ah find out pananum which is equal to f of minus pi abdingiradhu inge irukku இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா cos pi ஓட வேல்யூ என்ன minus 1 plus இங்க pi சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா pi x இருந்தா தான சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் இல்ல x so simple 50 வரும் divided by 2 which is equal to 49 by 2 ரொம்பவே சிம்பிள் 3 ஸ்டெப்ஸ்ல ஆன்சர் வந்துருச்சு
அவ்வளோதான் சரியா. தென் அடுத்த ப்ராப்ளம் f of x equal to 1 by 2 into pi minus x கொடுத்துருக்காங்க லிமிட் 0 டு 2 பை x equal to pi by 2 பாயிண்ட்லேயும் பைங்கிற பாயிண்ட்லேயும் வேல்யூ என்ன சம் ஆஃப் தி ஃபோரியர் சீரீஸோட வேல்யூ என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ x equal to pi by 2 நடுவில் வர பாயிண்ட் ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டி ஸோ x equal to pi by 2 பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டி ஸோ f ஆஃப் pi by 2 போட்டோம் அப்படின்னா 1 by 2 into pi minus pi by 2 அப்போ சிம்பிளிஃபை பண்ணி எழுதணுன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்? இங்கே பை பை டூ கிடைக்கும், இங்கே ஏற்கனவே ஒரு டூ இருக்குது, ஸோ பை பை ஃபோர் இஸ் த ஆன்சர் சரியா. அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு பை, பைங்கிறது என்னது? நடுவில் இருக்கிற பாயிண்ட், எகைன் சென்டரில் இருக்கிற பாயிண்ட் தான், ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்டினியூட்டி. ஸோ எஃப் ஆஃப் பை ஈக்குவல் டு 1/2 இன்ட்டு பை மைனஸ் பை, பை மைனஸ் பையோட வேல்யூ என்ன? ஜீரோ. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் இந்த ப்ராப்ளம். தென் அடுத்தது ஆட் அண்ட் ஈவன் ஃபங்க்ஷன்ஸ், இது எப்போ செக் பண்ணணும் அப்படின்னா மைனஸ் பை கமா ப்ளஸ் பை அப்படிங்கிற லிமிட்லேயும் மைனஸ் எல் கமா ப்ளஸ் எல் அப்படிங்கிற லிமிட் வந்தால் மட்டும்தான் செக் பண்ணணும். மற்றபடி 0 to 2 எல்லோ 0 to 2 பையோ வந்துச்சுன்னா இது செக் பண்ணவே கூடாது. தென் ஈவன் ஃபங்க்ஷன் எப்போ சொல்லுவோம் அப்படின்னா எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸாக இருந்துச்சுன்னா ஈவன் ஃபங்க்ஷன், அதுவே எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆட் ஃபங்க்ஷன். இப்போ பாருங்கள் ப்ராப்ளம், எக்ஸ் க்யூப் கொடுத்துருக்காங்க, சிம்பிளாக போட்டுடலாம், ஒன்று ஒன்றுக்கும் ஸ்டெப்ஸ் வேண்டாம். மைனஸ் எக்ஸ் த ஹோல் க்யூப் விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் எக்ஸ் க்யூப், ஸோ இது வந்து ஆட் ஃபங்க்ஷன் சரியா. தென் அடுத்தது மைனஸ் எக்ஸ் இன்ட்டு சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸ், நான் ஸ்டெப்ஸ் எல்லாம் போடலப்பா, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க அவ்வளோதான் போதும். ஸோ இதுலேருந்து ஒரு மைனஸ் சைனும் எக்ஸ் போட்டுட்டு சைன் ஆஃப் மைனஸ் தீட்டானா மைனஸ் சைன் தீட்டான்னு வரும், அப்போ எகைன் ஒரு மைனஸ் சைன் வரும், அப்போ சைன் எக்ஸ் வரும். ஸோ இது வந்து ஈவன் ஃபங்க்ஷன் சரியா. தென் அடுத்தது ரெண்டு டேர்மாக ஸ்ப்ளிட் அப் கொடுத்துருக்காங்க, அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து பை ஒன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னும் இதை வந்து பை டூ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மைனஸ் சைன் போட்டால் இந்த ரிசல்ட் கிடைக்கணும். அப்போ பை ஒன் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸ், சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸ்னால் மைனஸ் சைன் எக்ஸ். ஸோ மைனஸ் சைன் எக்ஸ் அப்படின்னா இந்த மைனஸ் சைன் அப்படியே வெளியே இருக்கும், பை ஒனில் தான் ஆரம்பித்தேன், அப்போ இது வந்து பை டூ தானே, அப்போ மைனஸ் பை டூ ஆஃப் எக்ஸ். தெர்ஃபோர் இதுலேருந்து என்ன சொல்லலாம்னா எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது ஈவன் ஃபங்க்ஷன் சரியா. தென் அடுத்த ப்ராப்ளம் பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா. தென் அடுத்தது இங்கே ஜீரோ இங்கே சைன் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஃபங்க்ஷனும் ஒரே மாதிரி இருந்தால் தான் ஆடா ஈவனா அப்படின்னு செக் பண்ணுற கரெக்டாக இருக்கும். ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நெய்தர் ஈவன் நார் ஆட் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். தென் இதை வந்து பை ஒன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னும் இதை வந்து பை டூ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். தென் பை ஒன் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் மைனஸ் எக்ஸ் த ஹோல் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், ஒரு மைனஸ் சைனை வெளியே எடுத்தோன்னா எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் பை டூ ஆஃப் எக்ஸ். அப்போது இதுலேருந்து என்ன சொல்லலாம்னா இது வந்து ஆட் ஃபங்க்ஷன் சரியா. தென் இந்த ப்ராப்ளம் பாருங்கள், இதுக்கு ஒரு மைனஸ் சைன் போட்டோன்னா இந்த டேர்ம் கிடைக்கும், தென் இதுக்கு ஒரு மைனஸ் சைன் போட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு மைனஸ் சைன் போட்டுட்டு வெளியெடுக்கணும் சரியா. இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் எக்ஸ் போட்டோன்னா இங்கே ப்ளஸ் ஆயிரும், இந்த டேர்ம் வந்துடும். ஸோ இதுலேருந்து இது என்ன சொல்லலாம்னா ஈவன் ஃபங்க்ஷன், கொஞ்சம் மைண்ட்லேயே நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம், இது வந்து ஈவன் ஃபங்க்ஷன் சரியா. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.